Assalamualaikum everyone, welcome back to another beautiful vlog. இன்னைக்கு ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Hope you all doing good. எல்லாருக்கும் ரொம்ப இந்த காலத்துல யூஸ்ஃபுல்லானது என்னன்னா புது ரெசிபீஸ் தான். இந்த பெருநாளுக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா யூசுவலா செய்யற மெனு இல்லாம இந்த முறை இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு மெனுவோட குக் பண்ணி உங்களோட வீட்ல இருக்கிறவங்கள பாராட்ட வைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி ரெண்டு டிஃப்ரெண்ட்டான டெசர்ட் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ எப்போயுமே ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் அப்படின்னா ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு யூஷுவலான டெசர்ட் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேண்டனோட டட்லிசி மனோலியா அப்படின்ற ஒரு டெசர்ட் தான் நான் பண்ண போகிறேன். செகண்ட் பைனாப்பிள் யூஸ் பண்ணி ஒரு டெசர்ட் பண்ண போகிறோம். ஸ்ரீலங்காவில் இது இருக்கா அப்படின்னே தெரியல, பட் அப்ராடில் பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே அவைலபிளாகவும் இருக்கும். ஸோ செகண்ட் டெசர்ட் பார்த்திங்கன்னா எல்லோரும் செய்யக்கூடிய மாதிரியான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கலாம். இந்த டெசர்ட் பண்ணுறதுக்காக நான் பார்த்திங்கன்னா 2 கப் மாதிரி ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் மில்க் இல்லைன்னா நீங்கள் ஆங்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசர்ட் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 குட்டி செசேஜ் வந்துருக்கும். புடிங் பேக்கெட் வேறு, பிஸ்கட் வேறு, இன்னொரு பவுடர் மாதிரி வந்துருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம மில்கில் புடிங் பவுடர் அப்படின்னு இருக்கக்கூடியது அந்த சின்ன பேக்கெட்டாக சேர்த்துட்டு நல்லா இனி மிக்ஸ் பண்ணி காய்ச்சறதுக்கு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா புடிங் மாதிரி நல்லாவே இருக்காது. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி லெவல் ஒரு மாதிரி திக்னஸ் வரும். அந்த மாதிரி திக்னஸ் வரும்போது அதை நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இனி அது சூடு ஆறினதுக்கு அப்புறமா அதை ஃபுல்லாகவே கவர் பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ்க்கு நம்ம இதை ரீஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம். வீட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக லஞ்ச் அப்படின்னா நான் டெசர்ட் எல்லாமே நைட்டே செஞ்சு வச்சுருவோம். அப்போ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். 2 ஹவர்ஸ் இதை நல்லா நம்ம ரீஃப்ரிஜரேட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா சில்லுண்டு இருக்கும் இல்லையா, இதுக்கப்புறமா இதை நம்ம பீட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இந்த பேக்கெட்டில் பார்த்திங்கன்னா 3 குட்டி செஹேஸ் வந்திருக்கும் இல்லையா, அதில் ஒன்று புடிங் மிக்சர், அதை நம்ம மில்கோட சேர்த்து காய்ச்சிட்டோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு பவுடர் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதை இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா பீட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. தேர்ட் பார்த்திங்கன்னா அதில் இன்னொரு பேக்கெட் இருக்கும், அதில் பிஸ்கட் பவுடர் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டிசர்ட் கப்பில் அது பண்ண போகிறீங்களோ அதில் கீழே பார்த்திங்கன்னா அதுக்கு பேஸாக நீங்கள் அந்த பவுடர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற அந்த மிக்சரை அதில் போட்டுக்கோங்க. அகைன் நம்ம பிஸ்கட் பவுடர் இப்படி இதை லோட் பண்ணலாம். விரும்பின இடையில நம்ம பனானா சேர்க்கலாம், இல்லைனா ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா ஃப்ரூட்ஸ் சேர்க்கலாம். ஸோ அது நம்மளோட இஷ்டம் தான். இந்த டிசர்ட் செய்யும்போது நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு வேலை என்னென்னா, இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிஸ்கட்ஸோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ நமக்கு லேயர் போடும்போது அது குவான்டிட்டி போதாமல் இருக்கிறதுனால வீட்லேயே நீங்கள் சாக்லேட் பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கிரைண்ட் பண்ணி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ நானும் பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்ததோடு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிஸ்கட் பவுடரும் சேர்த்துக்கொண்டேன். ஸோ இதை லேயர் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம விரும்பின மாதிரி இதை கார்னிஷ் பண்ணிக்கலாம். ஸோ பிஸ்தாஷியோ இல்லைனா ஃப்ரூட்ஸை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். என்ன வேணாலும் நம்மளுக்கு விரும்பின மாதிரி ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுக்கலாம். ஸோ எது வேணாலும் பண்ணி கார்னிஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேவ் பண்ணலாம். செகண்ட் பார்த்திங்கன்னா பைனாப்பிளை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ரொம்ப டேஸ்டியான ஒரு டிசர்ட். ஸோ இதுக்காக மில்க் மேட், ஜெலட்டின், பைனாப்பிள். ஸோ இதுக்கப்புறமா இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி ஒரு டிசர்ட் பண்ணியிருந்ததுனால சின்ன குவான்டிட்டியில் தான் நான் இந்த டிசர்ட் பண்ண போகிறேன். அதுக்காக பார்த்திங்கன்னா சின்ன மில்க் மேட் டின்னு தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பேனில் ஒரு சின்ன மில்க் மேட் டின்னை ஊற்றினதுக்கு அப்புறமா அதே டின்னாலேயே தண்ணியையும் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இங்கே மில்க் மேட் சேர்க்குறீங்களோ சேம் குவான்டிட்டிலே நீங்கள் தண்ணியும் சேர்க்க வேணும். ஸோ 2 மில்க் மேட் டின் சேர்க்குறீங்க அப்படின்னா அதே சேம் மில்க் மேட் டின்னால் 2 தண்ணியும் ஊற்றிக்கோங்க. இங்கே ஃப்ரெஷ்ஷான பைனாப்பிள் கிடைக்காதனால சூப்பர் மார்க்கெட் போயிருந்த டைமில் பைனாப்பிள் சங்க்ஸ் தான் நான் இந்த டின்னோண்டு எடுத்திருந்தேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய பைனாப்பிளாக பெரிய ஸ்லைசஸ் தான் இருக்கும், அதை குட்டியாக கட் பண்ணிக்கொள்கிறேன். பட் ஸ்ரீலங்காலலாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே பைனாப்பிள் வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெஷ் பைனாப்பிள் யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அது கொஞ்சம் புளியாகவும் இருக்கும். அப்படின்றதுனால சின்னதாக கட் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அவிச்சுக்கோங்க. அவிக்கும் போது கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு பைனாப்பிளை மட்டும் வேறையாக எடுத்துக்கோங்க. ஸோ மில்க் பார்த்திங்கன்னா ஓரளவு திரண்டு வார நேரத்தில் நாம் இந்த சங்க்ஸோடு வந்திருக்கக்கூடிய இந்த சிரப் இருக்குது இல்லையா, அந்த சிரப்பையும் இதில் ஊற்றிக்கொள்கிறேன். நீங்கள் பைனாப்பிளை அவிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த அவிச்ச தண்ணி இருக்குது இல்லையா, அதையும் இதோடு சேர்த்திங்க அப்படின்னா அந்த பைனாப்பிளோட அந்த ஸ்மெல்லும் அந்த வாசம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டிசர்ட்டுக்கு. மில்க் மேடும் தண்ணியும் பார்த்திங்கன்னா சேம் குவான்டிட்டி தான், அதை மறந்துடாதீங்க. ஸோ ரெண்டையுமே சேர்த்து காய்ச்சினதுக்கு அப்புறமா அதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு இது நீ அதை நல்லா நம்ம பீட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது.
சூடோடு இறக்கி வச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜெலட்டினை அதில் சேர்த்துட்டு நல்லா 3 to 4 minutes வந்து பீட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பைனாப்பிள் ஸ்லைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு டிசர்ட் கப்புக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு இனி அதை ரீஃப்ரிஜரேட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. ரொம்ப ஈஸி. ஸோ மில்கையும் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பீட் பண்ணிவிட்டு ஜெலட்டினை சேர்த்துக்கோங்க. ஜெலட்டின் சேர்த்ததுக்கப்புறமா பைனாப்பிள் ஸ்லைசஸ், அவ்வளோதான். ஈஸியான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆகிருச்சு. விரும்பினா நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ஜெல்லி கூட சேர்த்துக்கலாம், இல்லை பிளேனாக சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி ஒரு க்ரீன் பீஸ் கறி ஆக்குறது அப்படின்னு பார்க்கலாம். பேனை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அதில் வந்து பட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா 2 ஏலக்காய், வெட்டி வச்ச வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு பையனை கிளறி விட்டுருங்க. ஒனியன் ஓரளவு வந்து வதங்கினதுமே 4 நீளமாக வெட்டின மிளகா, அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் க்யூபாக வந்து கட் பண்ணியிருக்கக்கூடிய கேரட், பொட்டேட்டோ ரெண்டுமே ஒரே சைஸில் கட் பண்ணினா தான் பார்க்குறதுக்கும் கறி ரொம்ப நல்லாவும் இருக்கும். இனி 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அதோட கொஞ்சம் கரம் மசாலா, லைட்டாக மஞ்சத்தூள். ஸோ மிச்சமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி மஞ்சளாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ அளவோடு கொஞ்சமாக மஞ்சளும் போட்டுட்டு இனி அதை வந்து கிளறி விட்டுறலாம். கேரட் கிழங்கு ரெண்டுமே வெந்து வரப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். க்ரீன் பீஸ் கறி நம்ம வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ்க்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கேஷ்யூவை கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்து அதை ஒரு கிளாஸில் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் கறிக்கு நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நச்சீரகத்தை வந்து ஒரு பேனில் போட்டுட்டு கொஞ்சமாக வறுத்து அதை வந்து இடித்து கிரைண்ட் பண்ணி தூளாகவும் எடுத்துக்கொள்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜ் எல்லாமே வதங்கி வந்தாச்சு. இப்போ வந்து க்ரீன் பீஸ் இதில் சேர்த்துடலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டின்னில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன் க்ரீன் பீஸ். இப்போ க்ரீன் பீஸையும் அதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த கேஷ்யூ, ஸோ அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுத்து இடித்து வச்சுருந்த அந்த நச்சீரகத்தூள் இருக்குது இல்லையா, ஸோ அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய க்ரீன் பீஸ் கறி ரெடி ஆகிடுச்சு. இனி வேணும்னா கடைசியாக நம்ம கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு இனி இறக்குறதுக்கு தான் இருக்குது. இந்த கறி எல்லாமே நெய் சோறு அப்புறம் வந்து பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மிளகு தூளை தூக்கலாக போட்டு தான் இந்த கறி எல்லாமே ரொம்ப நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்னொரு டிஷ் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் டெவல் தான். ஸோ பேனை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து 2 ஏலக்காய், ஒரு கருவாப்பட்டை, கொஞ்சமாக நச்சீரகம், தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா முருக விட்றதுக்கு தான் இருக்குது. இதெல்லாமே முருகி வந்ததும் அதுக்கப்புறமா ரம்பா, கருவேப்பிலை இது ரெண்டையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது நல்லா முருகி வரும்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனி இதில் வெங்காயத்தை தான் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தை சேர்க்குறதோட தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா வெங்காயம் குயிக்காகவே வதங்கிடும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு மசாலாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், ஒரு துண்டு சூப் கட்டி இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து சேர்த்து விடுறதுக்கு தான் இருக்குது. இனி வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ். எப்பயுமே சிக்கன் டெவல் எல்லாத்துக்குமே சோயா சாஸ் ஊற்றினா தான் ஒரு தனி கலரும் டேஸ்ட்டும் வரும். தக்காளி வந்து நிறைய சேர்க்காதீங்க, ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்சமாக வந்து டொமேட்டோ சாஸும் சேர்ப்போம் இல்லையா, அப்போ ரொம்ப புளியாகவும் இருக்கும். அதனால் அளவோட தக்காளியும் சேர்த்துக்கொள்ளலாம். சிக்கன் டெவல் பண்ணும்போது சிக்கனை கொஞ்சமாக அவிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பொரிச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவிக்காமல் சேர்க்குறப்போ இறைச்சி வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஃபைனலி துணி வெட்டினா கறி கொச்சிக்காவையும் சேர்த்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக சேர்த்தா தான் கொஞ்சம் ஆறாவியல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வெந்தும் வேகாமலும் இருக்கும். அப்போ தான் பச்சை கொஞ்சம் கடிப்படும் போது டெவலெல்லாம் ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக தான் நான் வந்து எப்போயுமே கேப்சிகம் கறியில் சேர்த்துக்கொள்ளுவேன். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக வெட்டினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அப்போ கறி வந்து ரொம்ப வாசமாகவும் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். உங்களோட வீட்டில் என்ன ஸ்பெஷலான லஞ்ச் அப்படின்னாலுமே இந்த பிரிஞ்சல் ரெசிபி இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. லாஸ்ட் டைம் வந்து vlog போட்டிருந்தப்போ கூட வந்து இந்த ரெசிபி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் இன்னொரு vlogலையும் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலுமே இதுலேயும் நான் உங்களுக்கு சிம்பிளாகவே காட்டிடுறேன். இந்த ரெசிபிக்காக நீங்கள் வந்து கத்திரிக்காய் செலக்ட் பண்ணும்போது நல்ல நீளமான கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை 2 வந்து சரி பாதியாக வெட்டிக்கோங்க. அந்த ஒவ்வொரு பாதியும் நீளமாக நான் காட்டுற மாதிரி வெட்டிக்கோங்க. இனி இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள், அதோடைய உப்பு இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா பெரட்டி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
மஞ்சளையும் உப்பையும் நல்லா தடவிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்துக்குமே படுற மாதிரி கையால் நல்லா பூசி எடுத்துக்கோங்க. நல்லா உப்பும் மஞ்சளும் சேர்ந்தால் தான் இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளேட் உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை எடுத்து உடச்சி அதில் உப்பு, பெப்பர், நல்லா மிளகு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட்லட் செய்கிற மாதிரி தான் இந்த வெட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே அந்த முட்டையில் நல்லா பெரட்ட போகிறோம். அதுக்கப்புறமா பிஸ்கட் தூளில் நல்லா கோட் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இருக்குது. நம்ம வந்து முட்டையில் பெரட்டும் போது நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லாவே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எந்த அளவுக்கு வந்து பட்டர் தூள் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பொரிக்கும் போது ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ நல்லா எல்லா பக்கமும் நீங்கள் 1க்கு 2 தடவை நல்லா வந்து பட்டர் தூளில் பிரட்டிக்கோங்க. ஃபுல்லாகவே பட்டர் தூளில் நம்ம அதை கோட் பண்ணதுக்கு அப்புறமா அதை வேறையாக வச்சுக்கலாம். ஸோ சாப்பாடு வைக்கிறதுக்கு சரியாக ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு முதல் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும், மொறுமொருண்டு இருக்கும். நேரத்தோடையே பொரிச்சு வச்சுட்டிங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ சாப்பாடு நம்ம டேபிளுக்கு டைனிங் செட் பண்ணும்போது இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொண்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு சுட சுட. நெக்ஸ்ட் வந்து ரைஸ் போட்டுடலாம். ரைஸ் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பட்டர் மில்க் எல்லாமே சேர்த்து ரைஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோடைய பாய் லீஃப் எல்லாமே சேர்த்துட்டு அது நல்லா வதங்கி வரும்போது நிறைய வெங்காயத்தை வெட்டி அதில் சேர்த்துட்டு அதுவும் வந்து வதங்கி வரும்போது அதுக்கப்புறமா வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நெய்யையும் சேர்த்து அதுக்கப்புறமா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஷான் பிரியாணி மசாலா தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். நிறைய பிரியாணி மசாலா எல்லாமே இருக்கும் இல்லையா, எனக்கு வந்து ஃபேவரட் வந்து பார்த்திங்கன்னா ஷான் பிரியாணி மசாலா தான். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதோட அரோமாவும் வந்து பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அதுக்கப்புறமா நல்லா மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா கொத்தமல்லி, புதினா இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து யூஸ்வலாக ரைஸ் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்காமல் தேங்காய் பால் சேர்த்து இது எல்லாத்தையுமே இந்த கூட்டையும் அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரைஸ் போட்டுருவோம். நார்மலாக இந்த மாதிரி தான் சிம்பிளான ரைஸ் ஒன்று ஆக்குவேன். இன்னும் நிறைய கறி பண்ணும்போது நம்ம வந்து ரைஸும் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து பண்ணினோம், சிக்கன் மட்டன்லாம் போட்டு பண்ணினோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோ வந்து அந்த கறியோட டேஸ்ட் வந்து விளங்காது. ஸோ கறி ஹெவியாக இருந்துச்சுன்னா ரைஸ் வந்து சிம்பிளாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்படி இல்லை 2-3 கறி தான் குக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி இல்லைனா சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி பண்ணினீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். பீஃப் கறி 2-3 டைப்பில் நம்ம வந்து குக் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் தான் குக் பண்ண போகிறோம். அப்போ கிரேவி வந்து ரொம்ப திக்காக நல்லாவும் இருக்கும். அதாவது இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி இந்த கறியில் சேர்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக நான் வந்து சேர்க்குறது என்னென்னா நம்மளோட ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் மசாலா தூள் தான். ஈஸ்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா தூள் ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் வந்து இறைச்சி கறி இந்த மாதிரி அரைச்ச கறின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காகலாம் இந்த தூள் வந்து யூஸ் பண்ணுவோம். வெட்டி க்ளீன் பண்ணியிருந்த இறைச்சியோட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அதோட உப்பு, மஞ்சத்தூள், கொச்சிக்காத்தூள் இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. விரும்பினா கரம் மசாலாவும் சேர்க்கலாம். அது கறிக்கு ரொம்ப திக்காக நல்லாவும் இருக்கும் கிரேவி எல்லாமே. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, நச்சீரகம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்செடுக்கிறதுக்கு தான் இருக்குது. கறி அதெல்லாமே சமைக்கும் போது நம்ம வந்து கிராம்பு, பட்டை அதெல்லாம் போடுற நேரம் நிறைய பேருக்கு வந்து அதுக்கு அடிப்படுறது பிடிக்காது. ஸ்பெஷலாக எங்களோட வீட்டில் வந்து யஸ்லினுக்கு, ஹஸ்பண்டுக்கெல்லாம் அது கொஞ்சம் அலர்ஜிக் மாதிரி எப்பவும் தூக்கி போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி சொல்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம இதை அரைச்சி சேர்க்கும் போது அந்த அரோமாவும் நமக்கு கிடைக்கும், அந்த டேஸ்ட்டும் இருக்கும். ஆனால் இந்த கடிப்படுறது அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது. அதனால் நம்ம அரைச்சி இதை வந்து இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். கறியும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்லா திக்காக நல்லாவும் இருக்கும் கிரேவி. இனி ஒரு சட்டியில் ஒயிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம தாளிப்பு போடுறது தான் இருக்குது. கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் சேர்த்து முருகி வர நேரத்தில் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற கலவை இருக்குது இல்லையா, அதையும் கிரைண்ட் பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது கொஞ்சமாக வந்து ஒரு 1 மினிட் குக் ஆகினதுக்கப்புறமா இனி கலருக்காக கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரட்டி வச்சுருக்கிற இறைச்சியையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி இனி குக் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இறைச்சி ஆக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இறைச்சி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த கறியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ப்ரெஷர் குக்கரில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 4 விசிலுக்கு வச்சா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் தான். ப்ரான்ஸை வந்து கெபாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஏர் ஃப்ரையரில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் இந்த ப்ரான்ஸை வந்து மேரினேட் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பவுலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், லெமன் ஜூஸ், ஆலிவ் ஆயில், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மசாலா, டர்மரிக் பவுடர், சால்ட், கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு கர்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விஸ்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரான்ஸையும் சிக்கனையும் அதில் டிப் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவருக்கு மாதிரி மேரினேட் பண்ணிடலாம். இனி கெபாப் ஸ்டிக் நம்ம வந்து செட் பண்ணிடலாம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இந்த பேட்டர்ன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணதுக்கு அப்புறமா விரும்பினா நீங்கள் இதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக கேப்சிகம் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஆனியன் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து செரி டொமேட்டோ வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் கெபாப்ஸுக்கு. அதெல்லாமே சேர்த்து இனி செட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது.
ரொம்ப ஈஸியாக இந்த கெபாப் வந்து பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி தான் கெபாப் பண்ணும்போது நார்மல் டொமேட்டோ விட இந்த மாதிரி செரி டொமேட்டோலாம் ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரம் நீங்கள் இதை வந்து ஏர் ஃப்ரையர்லேயும் செய்யலாம், அப்படி இல்லைனா பேனில் ஆயிலை ஊற்றிட்டு யூஸ்வலாக நம்ம பொரிக்கிற மாதிரி பொரிச்சும் எடுத்துக்கலாம். ஏர் ஃப்ரையரில் நீங்கள் இந்த கெபாப் பண்ணுறீங்கன்னா 5 to 8 minutes வந்து போதுமானதாக இருக்கும். இல்லை அதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப வந்து ஹார்டான மாதிரி இருக்கும் ப்ரான்ஸ் எல்லாமே. ஸோ 5 to 8 minutes சரியான டைமிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ரஷ்யன் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண கியூக்கம்பரோட சின்னதாக கட் பண்ணினா ஆனியன், அதோட வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு பாயில் பண்ணினா கார்ன், பொமக்ரேனேட், காரத்துக்காக கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட். இதை நம்ம வந்து பிளெயினாகவும் இந்த சலாட் கொடுக்கலாம், இல்லை விரும்பினா கர்ட் இல்லைனா மயோனஸ் இல்லை சீஸ் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆலிவ்ஸ், பைனாப்பிள் இதெல்லாமே நம்ம வச்சுக்கலாம். தேவையானவங்க வந்து தேவையான மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு கொள்வாங்க. ப்ளெயினாகவும் வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ப்ளெயினும் கொஞ்சம் கர்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட் ரெசிபி என்னென்னா கலியா. கலியா வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு லஞ்ச் அப்படின்னாலும் கலியா ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதோடைய வாழைக்காய் 3 குட்டி குட்டியாக கியூப்ஸாக கட் பண்ணி பொரிச்சு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா இன்னும் தாளிப்பில் வெங்காயம், அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரம்பை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற இந்த வெஜ் எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கரம் மசாலா, டர்மரிக் பவுடர், சில்லி பவுடர், அதோடைய சால்ட் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறது தான் இருக்குது. இதில் ஈரலும் கொஞ்சம் பொரிச்சு போட்டோம் அப்படின்னா இன்னும் கலியா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காக ஒரு கோழி குஞ்சு மாதிரி இந்த முட்டையை நம்ம வந்து டிசைன் பண்ணிடலாம். எக்கை பொறுத்த வரைக்குமே நிறைய டெக்கரேட்டிவாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாம். இன்றைக்கி சிம்பிளாக இது வந்து பண்ணியிருக்கேன். ஸோ கராம்பை கண்ணுக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை யூஸ் பண்ணி கொண்டை, மூக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணியிருக்கேன். எக்கோட அடிப்பக்கத்தை இந்த மாதிரி கட் பண்ணி கொண்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து எக்கை வந்து சரியாக நிப்பாட்டி கொள்ள முடியும். இந்த மாதிரி வித்தியாசமாக க்ரியேட்டிவாக ஏதாச்சும் பண்ணினோம் அப்படின்னா சின்னவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி இவ்வளோ தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேபிள் செட் பண்ணிடலாம். எப்போயுமே வந்து டைனிங்கில் அது ஒரு ஆர்டருக்கு நம்ம வந்து அழகாக செட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ டெம்ப்டிங்காக இருக்கும். ஸோ டேபிள் செட்டப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு டிஷ்ஷையும் எந்த பிளேட்டர்ஸில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பிளேட்டர்ஸ் எல்லாமே வந்து செட் பண்ணிடுவேன். எப்போயுமே லஞ்ச் அப்படின்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளேட்டர்ஸ் எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறமா தான் குக் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போவும் அதுதான் செஞ்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 டைப்பில் வந்து ரைஸ் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலுமே ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு vlogல நம்ம வந்து ரைஸ் ரெசிபி வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வேணுமா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பிளெயின் ரைஸ் தான். இந்த ரைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எடிஷனலாக எந்த கலரும் வந்து சேர்க்கல. ஸோ இதில் வந்து ஃபுட் கலர் அப்படி இல்லைன்னா டர்மரிக் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. இதுக்கு நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவே நல்ல ஒரு சிம்பிளான கலர் ஒன்று கொடுக்கும். அதுவே இதுக்கு நல்லா தான் இருக்கும். செகண்ட் டைப் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுட் கலரிங் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு அந்த ரைஸ். ஸோ yellow கலர் அண்ட் ரெட் கலர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் செஞ்சுருப்பேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்டை நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது ப்ரெசன்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ரைஸ் வந்து சர்வ் பண்ணும்போது அதை கொஞ்சம் கார்னிஷ் பண்ணினோம் அப்படின்னா இன்னும் அட்ராக்டிவாக நல்லாவும் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை வெஜ் எல்லாமே சேர்த்துக்கலாம். கேரட் வந்து ஸ்க்ராப் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைனா கேஷ்யூ, ப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பின மாதிரி நம்ம வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஓகே. சாஃப்ட் ட்ரிங்க் மட்டும்தான் இருக்குது. ஸோ சாஃப்ட் ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா 2 லைமை வந்து போட்டுட்டு அதுக்கு மின்ட், கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சம் சால்ட் எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சாஃப்ட் ட்ரிங்க்கையும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் கலரிங் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா ப்ளூமூன் ட்ரிங்க் ரெடி. இனி சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைம் ஜூஸில் இந்த கப்பை வந்து டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சுகரில் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதோட எட்ஜில் வந்து லெமன் ஒன்றே நம்ம வந்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம ஒரு காக்டைல் இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ளூமூன் ஜூஸ் குடித்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிற ரெசிபீஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த இதுக்கு இதில் எதையாச்சும் ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீலாகில் சந்திக்கிறேன். until then bye bye from Sarah. Take care. Bye bye. Advance wishes to you all.